கிரியேஷன்ஸ் நண்பர்களுக்கு வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிராக்டர் ஃப்ரண்ட் லோடரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரண்ட் லோடருடைய பெரிய சிறப்பம்சம்னா மஹேந்திரா 275ல் போட்டிருக்குறேங்க 8 அடி லோடருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் களத்தில் தேங்காயை வந்து பார்த்திங்கன்னா லோடு பண்ணுறதுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. தேங்காயவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்குவமாக ஆள்ற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். காணொலியை பார்த்துருக்கிற நண்பர்கள் முன்னே நிறைய பேர் கேட்டாங்க, லோடர்னால் கொஞ்சம் புது டிராக்டரில் போடணுமா, லேட்டஸ்ட்டில் தான் போடணுமா, பவர் ஸ்டேரிங் வேணுமான்னு. நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி 8 அடி லோடர் 2,40,000 பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஜிஎஸ்டி வருங்க. பவர் ஸ்டேரிங் வேணும்னா மேலே ஒரு 40,000-45,000 போடணுங்க. உங்கள்கிட்ட டிராக்டர் ஒரு 1,50,000 ரூபா பட்ஜெட்லேயோ 2,00,000 ரூபா பட்ஜெட்லேயோ இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுடைய தேவைக்கு எம்சென்ட் கடையாக இருந்தாலும் பண்ணிக்கலாங்க, எருவல்றதுனாலும் மல்லிக்கலாங்க. இந்த மாதிரி தேங்காய் களத்துக்கு உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும், இப்போ நீங்கள் மண்ணுக்குன்னு அள்ளுறது, பிடிக்கிறது, மற்ற எல்லா வேலைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட் லோடர் போட்டுக்கலாங்க. நம்மகிட்ட எல்லா சைஸ்லேயும் இருக்குங்க. ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜேசிபி அட்டாச்மெண்ட் வேணும்னு கேட்குறாங்க, அதுவும் பண்ணிக்கலாங்க.